மூல நட்சத்திரத்தை பொறுத்தவர்கள் எக்காரணத்தை கொண்டு தன்னை சார்ந்திருப்பவர்கள் அனைவருமே நல்லவர்கள் என்று நம்பி விடுவார்கள். அந்த மாதிரியான ஒரு தன்மையில் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். குறிப்பாக ஏதாவது ஒரு உதவி கேட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்காக தன்னுடைய வேலையை விட்டுட்டு போட இவங்களுடைய கவனிப்போட அந்த விஷயங்களை செஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை தேடித்தரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு அங்கே லாபம் அப்படிங்கிறது ரொம்ப ஜீரோவாக இருக்கும். அதனால் இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னுடைய சுயநலம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எக்காரணத்தை கொண்டு பொதுநலனோடு செயல்படுவது ஒரு சிறப்பான விஷயந்தான். பட் இருந்தாலுமே அவர்கள் நமக்கு சாதகமான ஒரு விஷயத்தை செய்கிறாங்களா இல்லை நமக்கு பாதகமான விஷயத்தை செய்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் புரியாமல் ஏமாளித்தனமாக சில நேரங்களில் அந்த விழிப்புணர்வு இல்லாமல் மிகப்பெரிய தடுமாற்றங்களையும் வாழ்வில் மிகப்பெரிய இன்னல்களையும் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க, அது ரெண்டாவது பிரச்சனை. இருந்தாலும் அந்த ஒரு குறுகிய காலத்தில் ஒரு பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இவங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையிலே.